தள்ளு தள்ளலாம். குட்டி குட்டி பீஸா இஞ்சி பூண்டு நசிக்கா ஊற வச்சு பருப்பு ஊற வச்சு பருப்பு கடலைப்பருப்பு போதுமா? போதுமா. ஒரு மீடியமாக அடித்தா போதும், நைஸாக தேவையில்ல. பருப்பு உடைக்க ஆட்டுற மாதிரியே தான். மாறிங்க இன்னும் சிறுசாக அரிஞ்சிக்கணும். இது ஒரு மாதிரி ரப்பு. வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். ஆனால் உள்ள கொடுத்த வீடியோ தான். ரொம்ப கெட்டியாக கொஞ்சம் போதுமா? தட்டி விட்ற அளவுக்கு கொண்டு போகணும்.
அடுப்பில் வந்து ஸ்லோவாக ஏறி ஒன்றுமா? அந்த பக்கம் கூட இருந்துலாம். இல்லை அது அது ஒன்று மட்டும் வந்துடுச்சா? எங்கே வருது வந்துச்சா? சிக்கன் வடை ரெடி.
பப்பிக்கு வை. கீழே வை. பப்பிக்கு வை. அம்முக்கு பப்பிக்கு வை. இந்த பப்பிக்கு வை. போதும் போதும். வா இப்படி வா.